ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சாதாரண ரேஷன் கடையில் கிடைக்கிற ஒரு பருப்பு ஐட்டத்தை வச்சு டேஸ்டான நல்ல மசாலா வடை, பருப்பு மசாலா வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு மண் சட்டி எடுத்து அதில் பருப்பை எடுத்து கொஞ்சம் தண்ணி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு 10 மினிட்ஸோ இல்லைன்னா 30 மினிட்ஸோ நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நிறைய டைம் இருக்கவங்க ஊறின பிறகு இந்த பதத்துக்கு வரணும். ஊறின பிறகு நம்ம அந்த தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தனியுமே நீங்கள் பிளான்ட் ஏதாவது வளர்த்தீங்க, ரோஸ் பிளான்ட் அப்படி ஏதாவது பிளான்ட் வளர்த்தீங்கன்னா அங்கேயும் இதை ஊற்றும் போது நமக்கு நிறைய சத்து கிடைக்கும், நிறைய ஃப்ளவர் நமக்கு கிடைக்கும். ரோஸுன்னு இல்லை, எந்த ஒரு செடிக்குனாலும் நம்ம இதை ஊற்றிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ். இப்போது நான் இந்த பாத்திரத்தில் அந்த பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஊறின பிறகு பருப்பு இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு சில இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி பருப்பை கொஞ்சம் சதைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக கிரைண்ட் பண்ணக்கூடாது, ஓரளவு. இப்போ கொஞ்சம் நொறுப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். இது ஒரு மிக்ஸி ஜாரில் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. சிறிதளவு இஞ்சி, பூண்டு ஒரு 8 பல்லு, நெக்ஸ்ட்டு சிறுஞ்சீரகம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு, பெருஞ்சீரகம் ஸ்மெல்லுக்காக, ஜீரகம் சின்ன ஜீரகம் எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதே அளவு. அது கூடவே சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவு. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க பருப்பை ஆட் பண்ணிடலாம். நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அவ்வளோ பருப்பை நீங்கள் போட்டுக்கலாம். அது பருப்பு எவ்வளோ மெஷர் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வடை படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கேற்றவா நீங்கள் காரமும் சேர்த்துக்கணும். சில்லி பவுடர் நீங்கள் நிறைய சேர்ப்பீங்கன்னா, காரம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா அதுக்கேற்றவா நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் இருந்துன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் தான் உங்கள்கிட்ட இருக்குனாலும் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிடுங்க. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பாதி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணால் போதும். சிறு வெங்காயம்னா ஒரு 20 சின்ன வெங்காயம். நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பாருங்கள். 10 20 போல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் டேஸ்ட்டு ரொம்ப இஷ்டங்கிறவங்க கூட கொஞ்சம் போட்டாலும் ஒன்றும் இல்லை. நான் ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரொம்ப பயனுள்ள வீடியோஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருங்க மிக்ஸி ஜாரில். கூடவே இனி சால்ட்டும் நான் ஆட் பண்ண போகிறேன். சிலவங்க என்னென்னா மிக்சியில் அடித்து கிரைண்ட் பண்ண பிறகு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அது பொடி உப்பாக இருக்கணும். என்கிட்ட பெரிய உப்பு இருக்கிறதுனால நான் இதுக்கிட்டாலே ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ண போகிறேன். சால்ட் உங்களுக்கு எவ்வளவு சால்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அவ்வளவு. சிலவங்க குறைச்சி யூஸ் பண்ணுவீங்க, அப்படின்னா குறைச்சி சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ சால்ட்டு தேவை, நான் இவ்வளோ போடுறேன். இப்போது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். இந்த பதத்துக்கு மிக்ஸியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் நொரப்பாக எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் எல்லாமே ஓரளவு தான் செவஞ்சு வந்திருக்கு. இப்போது பதம் எப்படின்னா, நம்ம பால் பிடிச்சோன்னா இப்படி இருக்கணும். கையில் பால் பிடிச்சி நம்ம சேஃபுக்கு உருட்டணுன்னா அப்படி இருக்கணும். இந்த பதத்தில் நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
எங்களுக்கு கரெக்டாக இருக்கு. இதுக்கு டேஸ்ட் வந்து மசாலா மாதிரி இருக்கும். மசாலா வடை மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரொம்ப மசாலா ஐட்டம் நம்ம இதில் வந்து சேர்க்கலாம். இப்போ நம்ம வடைக்கு எப்படி எடுப்போமோ சேஃபில் எடுப்போமோ அதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிடுங்க. அப்படின்னா உங்களுக்கு நல்ல அழகாக வரும். இரும்பு கடாய் இல்லாதவங்க வேற நான்ஸ்டி அப்படி ஏதாவது நான்ஸ்டி ஆனால் பெரும்பாலும் யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு கேடு. இல்லாதவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கடாய் இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகுறதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மசாலாவை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். சொல்லி ரவுண்ட் அப்படிச்சு ஏதோ வாட்டு இப்படி ரவுண்டாக ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி இந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த ஷேப் வேண்டாதவங்க நீங்கள் ஸ்கொயர் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஷேப்பை அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி கை வச்சு கொஞ்சம் தட்டியாக இருக்கணும், ரொம்ப மெல்லிஸாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஹீட் ஆகிருக்கு, இந்த பபிள்ஸ் வருது. இதுதான் ஐடென்டிஃபிகேஷன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வடையை போட்டுக்கலாம். ஒரு டைமில் 2 3 போட்டுக்கலாம். உங்கள் இரும்பு சட்டி கடாய் எவ்வளோக்கு இருக்கோ அதுக்கப்புறம் இதுக்கு சென்டரில் ஒரு ஹோல் போடனாலும் போட்டுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வடை இப்படி தான் போடுவாங்க, இந்த ஷேப்பில். நீங்கள் ரேஷன் கடையில் உள்ள பருப்பெல்லாம் சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க வேண்டான்னு சொல்லிட்டு, சமைக்கிறதுக்கு நல்லா இருக்காதுன்னு. அப்படி உள்ளவங்கெல்லாம் இதே மாதிரி வடை செய்து சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் ரேஷன் கடை பருப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருந்தால் சீக்கிரம் கரிஞ்சு போகும். அப்படின்னா ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த பருப்பெல்லாம் நல்லா வேந்து அழகாக வரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம புஃப் ஆகி வரும். நம்ம போடும்போது புஃப் ஆகலை, ஆனால் நம்ம இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து கரெக்டான ஃப்ளேமில் நம்ம வைக்கும்போது வடை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப புஃப்பாக அழகாக மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் கடை பருப்பில் செய்த வடை மாதிரி தெரியாது. நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது வெளியே உள்ள பாத்திரம் நல்லா கரிஞ்சிடும். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த பருப்பு மசாலா ஐட்டம்லாம் ரொம்ப வேகாது. அதனால கொஞ்சம் ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துகிட்டு வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். சர்வ் பண்ணதுக்காக நான் இருக்கிற அதாவது அரைச்சி வச்சுருந்த அத்தனையும் நான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நாங்கள் வந்து பருப்பு எவ்வளோ எடுத்துருந்தோன்னா ஒரு 2 கப்பு பருப்பு எடுத்திருந்தோம். அதை நாங்கள் நல்லா ஊற வச்சுருந்தோம். நான் வந்து 10 மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் 30 மினிட்ஸ் வைக்கும்போது நல்லா ஊறி இதை விட நல்லா அழகாக இருக்கும். ஒரு வடை ரேஷன் கடையில் செய்த பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் கறி லீஃபை வந்து ஆட் பண்ணுறோம், ஸ்மெல்லுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும். கொத்தமல்லி இலைக்கெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆமாம், கொத்தமல்லி இருந்துன்னா கொத்தமல்லி இலையும் நீங்கள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொத்தமல்லியோட இலை பிடிக்காததுனால நாங்கள் இன்றைக்கி கறி லீஃப் போட்டிருக்கோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பருப்பு வடை சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரேஷன் கடையில் உள்ள பருப்பெல்லாம் இனி வேஸ்ட் பண்ணாதீங்க. தேங்க்யூ.